friends, welcome to Madras Samayal. இன்னைக்கு நம்ம Madras Samayalல காளான் சாதம் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இது வந்து ரொம்ப ஈஸியான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. இது பண்றதுக்கு நான் இன்னைக்கு வந்து 250 கிராம் மஷ்ரூம் எடுத்துர்க்கேன். அது வந்து ஃபர்ஸ்ட் வந்து தண்ணில அலசி சுத்தம் பண்ணி இத வந்து நம்ம சின்ன பீஸா கட் பண்ணி வைக்கணும். அப்பதான் வந்து நல்லா ரோஸ்ட் ஆகி வரும். ஃபர்ஸ்ட் வந்து இத நம்ம தனியா வேக வச்சு எடுக்கணும். அப்பதான் வந்து நல்லா ரோஸ்ட் ஆகி வரப்போ சாதத்தோட சேக்கும்போது சாப்பிடுறப்போ ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்காக ஒரு panல 1 டேபிள்ஸ்பூன் எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் நம்ம சின்னதா நறுக்கி வச்சிருக்கோம்ல காளான் அது எல்லாத்தையும் அப்படியே சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சமா உப்பு. இப்போ பார்க்கிறதுக்கு நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா அது வெந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் சுருங்கிரும். அதனால அதுக்கு ஏத்த மாதிரி தான் நம்ம உப்பு சேர்க்கணும். கடைசியா கொஞ்சம் மிளகு சேர்த்துட்டு இத வந்து நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணனும். அப்பதான் வந்து சாதத்தோட சாப்பிடுறதுக்கு நல்லா இருக்கும். உங்களுக்கு வந்து சாஃப்ட்டா போடுவோம்னா நம்ம சாஃப்ட்டா கூட வச்சுக்கலாம். நான் வந்து இந்த அளவுக்கு நல்லா வறுத்து வச்சிருக்கேன். இப்போ இதை எடுத்து நம்ம தனியா வச்சிரணும். மஷ்ரூமை ரோஸ்ட் பண்ணி ரெடியா வச்சிருக்கேன். இப்போ அடுத்து நம்ம வந்து சாதம் பண்ண ஆரம்பிக்கலாம். அதுக்கு மறுபடியும் அதே panல 2 டேபிள்ஸ்பூன் எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதுல கொஞ்சமா கடுகு உடைஞ்சதும் இதுல ஒரு வெங்காயத்தை ரொம்ப சின்னதா நறுக்கி வச்சிருக்கேன். அதையும் நம்ம சேர்த்துடலாம். கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, ஒரு கொத்து கருவேப்பிலை இலை எல்லாத்தையும் சேர்த்துட்டு வெங்காயம் கொஞ்ச நேரம் வதங்கட்டும். அது வந்து கொஞ்சம் பொன்னிறமா வரணும். வெங்காயம் வதங்கினதும் நான் வந்து கொஞ்சம் காய் எடுத்துர்க்கேன். எப்பவுமே வந்து நம்ம சாதத்தோட கொஞ்சம் காய் சேர்க்கிறது நல்லது. நான் இன்னைக்கு வந்து கொஞ்சம் காணும் கொஞ்சம் குடை மிளகாவும் எடுத்துர்க்கேன். நமக்கு வந்து விருப்பப்பட்ட காய் சேர்த்துக்கலாம். கேரட் வேணும்னா கேரட் சேர்த்துக்கலாம். இதுதான் சேர்க்கணும் அவசியம் இல்லை. நமக்கு வந்து பிடிச்ச காய் சேர்த்துக்கலாம். இல்லை காய் இல்லாமல் கூட நம்ம பண்ணலாம் வெறும் மஷ்ரூம் வச்சு. கொஞ்சம் அந்த சாஃப்டாக வேக வச்ச கார்ன் இது வந்து ஒரு 1/2 கப் போல் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு குடை மிளகாய் அதையும் வந்து சின்னதாக நறுக்கி சேர்த்துருக்கேன். நம்ம வந்து இதுதான் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. நமக்கு வந்து பிடிச்ச மாதிரி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா காரத்துக்கேற்ப மிளகாய்த்தூள் நான் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் போல் மிளகாய்த்தூள் எடுத்துருக்கேன். கூடவே கொஞ்சமாக உப்பு அதையும் சேர்த்துட்டு இது கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இப்போ இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம ஏற்கனவே ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்தோம்ல காளான் அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை மறுபடியும் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதில் சாதம் சேர்க்கணும். நான் இன்றைக்கி வந்து 1 கப் பாஸ்மதி அரிசியை 1/2 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு வேக வச்சு எடுத்துருக்கேன். பாஸ்மதி அரிசி தான் சேர்க்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நம்ம வந்து சாப்பாடு அரிசியும் பயன்படுத்தலாம். அதுவும் டேஸ்ட் வந்து இப்படியே ரொம்ப சூப்பராக வரும். இப்போ இதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துடலாம். அப்படி எல்லா சாதத்தையும் சேர்த்துக்கோங்க. நான் சாதம் வேக வைக்கிறப்பவே கொஞ்சம் உப்பு சேர்த்து தான் நான் வேக வச்சேன். ஏன்னா ஏற்கனவே நம்ம இதில் உப்பு சேர்த்துருக்கோம். சாதத்துலேயும் உப்பு இருக்குது. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலந்து விடணும். கடைசியில் தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக மிளகு சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக மிளகு வந்து கொஞ்சம் கடைசியாக நம்ம சேர்த்தோம் அப்படின்னா அந்த வாசனையும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா கடைசியாக கொஞ்சமாக நெய், அப்படி இல்லைனா தேங்காய் எண்ணெயோட வாசனை பிடிக்கும் அப்படின்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது வந்து இன்னும் அந்த டேஸ்ட்டை வந்து அப்படியே தூக்கி விட்ட மாதிரி இருக்கும். நம்ம இந்த மாதிரி கடைசியாக நெய் இல்லைனா எண்ணெய் சேர்க்கும் போது சாதம் வந்து காஞ்சி போகாமல் ட்ரை ஆகாமல் இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்துட்டோம் அப்படின்னா சுவையான காளான் சாதம் தயார். அவ்வளோதான். டடா! நம்மளோட சுவையான மஷ்ரூம் சாதம் ரொம்ப ஈஸியாக அழகாக தயாராகிடுச்சு. இதை வந்து நம்ம லஞ்ச் பாக்ஸ்க்கு டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெசிபியை வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மெட்ராஸ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாவின் சுவை எறும்புகள் மலரட்டும்.